ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம சுடுகாடு பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் சேனலில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது சுடுகாடு எங்கே இருக்குன்னு பார்க்க போகிறீங்க. ஃப்ரீ மோட் எடுத்துக்கோங்க. நீங்கள் அதில் நீங்கள் ஒனங்கிரி டு சோலோன்னு இருக்கும், அதை டெஸ்ட் பண்ணிக்கோங்க. கோ கொடுத்துருங்க. இப்போ நம்ம இது ஒரு பஸ் மூவ். அந்த பஸ்ஸு பார்த்துக்கோங்க. முதல் ஆப்ஷன் வந்து கண்ணாடி திறக்கிறதுக்காக, உங்களுக்கு நைட்டில் தெரியாது. ரெண்டாவது போர்டு மாற்றுறது. மூணாவது வந்து இந்த பக்கத்தில் கியர் இருக்குல்ல, அந்த கியர் மேலே தூக்குறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தூத்துக்குடி புடவை வச்சுக்கிறேன். எனக்கு தூத்துக்குடி பிடிக்கும். கிளம்பலாம். மேப்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போங்க. மேப்பில் இருக்கிற ரூட்டில் போங்க. பிரேக் கொஞ்சம் இதில் ரொம்ப கஷ்டம். மேப்பை மட்டும் மிஸ் பண்ணிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் பிரேக் கொஞ்சம் கம்மியாக, ஸ்பீட் நல்லா போகுது. பிரேக் கொஞ்சம் கம்மி தான். இந்த பஸ் வந்து எனக்கு ஒரு சேனலில் இருந்து கிடச்சிச்சு, யூடியூப்ல இருந்து. யாருன்னு மறந்துட்டேன். நீங்கள் வீடியோவில் பார்க்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெக்கார்டர் எங்கே வச்சுக்கிடுவோம். ஸ்பீட் அமுக்க முடியல, அங்கே வச்சுருந்தாங்க. இப்போ ரயில் ஸ்டேஷன் வரும். இப்போ ரயில் வரும், கேட் அடைச்சிடுவாங்க வந்தால். இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்காக கொடைக்கானல் பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன், பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கொடைக்கானல் ரோடு மாதிரியே இருக்கும் பார்க்க. இப்போ நம்ம பஸ் மிலிட்டர் இந்தோனேஷியாவில் நியூ அப்டேட் வந்து இந்த ட்ரெயின் வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம பஸ் மிலிட்டர் இந்தோனேஷியாவில் நோ அப்டேட் வந்துருக்கு. அதில் வந்து நம்ம முன்னாடி போகிற வண்டிகிட்ட ஹார்ன் அடித்தோம்னா பின்னாடி நின்று அது கொஞ்சம் விலகி போயிடும். நம்ம முன்னாடி வேகமாக போகலாம். அதில் எல்லா வண்டிக்கும் ஸ்பீட் சேர்த்துருக்காங்க. அது நானும் காத்திருக்கேன், அது இன்னும் வரல. எப்போ வரும் நான் காத்துக்கிட்டே இருக்கேன். நீங்களும் அதுக்காக காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டியரிங்கும் கொஞ்சம் ரொம்ப தூரம் போகுது போகும்போது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆம்புலன்ஸ்லாம் போகுது. ஆம்புலன்ஸ் கொல்லி விட்டு நிற்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஆம்புலன்ஸ் டக்குன்னு ஆம்புலன்ஸ் கொல்லி விட்டு நிற்கணும். வழிவிடணும்ட்டு நீ முன்னாடி போகிறீங்கன்னு நினைப்பீங்க நீங்கள். அதுதான் லோடிங் மேப் லோடிங் ஆகும். லோடிங் ஆகி முடிய போகுது. இப்போ ஒரு பாலம் வருங்கண்ணே. அந்த வந்துருச்சு பாருங்க, பக்கத்தில் வந்துட்டு சுடுகாடுக்கு பக்கத்தில். இப்போ இன்னும் கொஞ்சம் தூரங்க, ஒரு 1 மினிட் ஆகும் போகிறதுக்கு. ஒரு டிராஃபிக் சிக்னல் வரும், அதை தாண்டிட்டோம்னா வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், இந்த வந்துருச்சு டிராஃபிக் சிக்னல். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். ரெண்டு வரும். நீங்கள் ஒன்று நினச்சி அப்படியே திருப்பிடாதீங்க, நான் திருப்பிற மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வண்டியை விட்டு இறங்கிருங்க. அப்படியே போங்க. இது குளிச்சு இந்த இதுக்குள்ளே தான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் சுடுகாடு. பார்த்துட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எடுத்து சேவ் பண்ணிக்கோங்க, நானும் சேவ் பண்ணிக்கிறேன். நான் எப்படி இதை கண்டுபிடிச்சேன்னா, இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் எடுத்துக்கிறேன். இதை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்தாங்க, உங்களுக்கு இது தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? 3 இது எடுக்கா, அதில் தான் அங்கே மட்டும்தான் 3 இருக்கும். அப்படியே அங்கே வண்டி நிப்பாட்டிட்டு, இல்லாட்டி இங்கே கூட வந்து நிப்பாட்டிட்டு டக்குன்னு போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி பஸ், நீங்கள் எந்த பஸ்ஸில் வேணாலும் வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு இந்த கேம். பாய்.